தளபதி அரசியல் போயிட்டாரு. தலை ரேஸ்ல பிஸியா இருக்காரு. இந்த டைம்ல நம்மள புத்திய ரெடி பண்ணிட்டா உள்ளுக்குள்ள போய் ஏதாவது பண்ணலாம் என்ன? டேய் என்ன என்னடா டேய் என்ன உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல? கேட்டுச்சா? எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் கேட்டுச்சு. வடிவாவே கேட்டுச்சு. அது சும்மா ஒரு மோட்டிவேஷன் இருக்கு. சரி, தளபதி பற்றி யோசிச்சியே, அங்க சூப்பர் ஸ்டாரும் உலக நாயகனும் இருக்கணுமே, அவளை பற்றி யோசிச்சியா? இது 2 பேரும் இருக்கிறாங்க என்ன? கூட்டி கழிச்சு பார்த்தா அது எப்போ நடக்க போகல. இல்லாட்டி ஒரு 20 years ஆகுது எடுக்கும். அது நாம கிளவன் ஆகிடும். எதுக்கு நம்மளுக்கு? அவ கோட்டையை பார்க்குறேன்.